ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ரொட்டீன் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். வீக்லி ஒன்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரீஸ்டோர் பண்ணுவேன். ஆனால் மந்த்லி ஒன்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு டீப் க்ளீன் பண்ணுவேன். ஜென்ரலாக மினிமலாக தான் இருக்கும் என்னோடய ஃப்ரிட்ஜில் திங்ஸ் எல்லாமே. அதிகமாக எதுவுமே வந்துட்டு வாங்கி ஸ்டோர் பண்ணுறது அந்த பழக்கம் வந்துட்டு என்கிட்ட கொஞ்சம் கிடையாது. ஏன்னா வாங்கி ஸ்டோர் பண்ணால் ஒரு 1 or 2 டேஸில் நான் மறந்துடுவேன். ரொம்ப நாள் கழித்து பார்ப்பேன், அது பார்த்தா அந்த ப்ராடக்ட் வந்து எக்ஸ்பைரியே ஆகிருக்கும், அப்புறம் தூக்கி போட்டுருவேன். இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குது. அதனால் வந்துட்டு நான் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணவே மாட்டேன். அப்போதைக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா சின்ன பேக்காக ஏதாவது வாங்கி யூஸ் பண்ணி அப்போவே வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணுவேன். ஃபுட்டுமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மிச்சமாக்கி உள்ளே வைக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. ஏன்னா வந்துட்டு அது ஹெல்த்துக்கும் நல்லதில்லை. அதே சமயம் வந்துட்டு நான் மறந்துடுவேன். அது கெட்டு போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு எடுத்து பார்ப்பேன். அதனால் அதை அப்போவே வந்துட்டு அடுத்த நேரத்துக்கே வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணி அதையும் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா திங்ஸையும் வந்துட்டு எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த ரேக்கெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு இன்னுமே கூட சின்ன ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூட என்னோடய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஓகே தான் நினைக்கிறேன். ஆனால் பார்த்திங்கன்னா நான் சாம்சங்கோட சிங்கிள் டோர் பேசிக் மாடல் ஃப்ரிட்ஜ் தான் வந்துட்டு முதல்ல இருந்தே வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ரேக்கையும் எடுத்தாச்சு. அதை வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இப்போ ஃபுல்லாக வாஷ் பண்ணுறதுக்காக போட்டுட்ருக்கேன். நார்மலாக நம்ம பாத்திரம் விளக்குற மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம வந்துட்டு அந்த ரேக்கெல்லாம் ட்ரை ஆக விட்டுடலாம். பேசிக்காக வந்துட்டு ரொம்ப ஃபுட்டு வந்து மிச்சமாக்கி நிறையா இந்த ஃப்ரீசர்லலாம் ஸ்டோர் பண்ணி அதை ரொம்ப நாள் கழித்து எடுத்து 1 மணி நேரம் வெளியில் வச்சு அந்த மாதிரி சாப்பிட்ற விஷயம் வந்துட்டு யாரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளார அதிகமாக வச்சு சாப்பிடாத வரைக்கும் நமக்குள்ளார இருக்கிற பார்ட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயங்கள் தான். ஆனால் வந்துட்டு இதெல்லாம் அப்படியே பழக்கமாயிடுச்சு. என்னோடய டிஸ்அட்வான்டேஜஸ் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா மறந்துடுவேன். வெஜிடபிள்ஸுமே வந்துட்டு 1 வீக்குக்கு, அதாவது 5 to 6 டேஸ்க்கு தேவையானது மட்டும்தான் உள்ளே இருக்கும். அப்புறம் நான் எங்கள் வீட்டு சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கீரை வரும், காளான் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு வெஜிடபிள்ஸுமே வந்துட்டு அடிக்கடி வண்டி கொண்டு வருவாங்க. அதில் இடையில ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் இடையிலையும் கொஞ்சம் வாங்குவேன். ஏதாவது கிழங்கு ஐட்டம் எல்லாம் வந்துட்டு இடையில கொண்டு வருவாங்க, அதெல்லாம் வந்து வாங்கிப்பேன். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு மினிமலாக தான் வாங்குவேன். எனக்கு தக்காளி, இந்த வெங்காயம் உரித்து வைக்கிறது, பூண்டு இஞ்சி பேஸ்ட் வந்து பண்ணி வைக்கிறது, அந்த எந்த பழக்கமுமே வந்துட்டு எனக்கு கிடையாது. அடிஷ்னலாக எந்த ஒர்க்கும் செஞ்சுக்கவே மாட்டேன். ஒரு வேளை நம்ம வந்துட்டு ஒரு 5-6 பேர்த்துக்கு போல் நம்ம சமைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் முன்னத்த நாள் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ரெடி பண்ணி வைக்கிறது, அந்த சமையலுக்கு தேவையான வெங்காயம் உரித்து வைக்கிறது, அந்த மாதிரி மட்டும்தான் செய்வேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃப்ரிட்ஜை வந்து எனக்கு தேவை இல்லாதது மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கும். என்ன அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் டக்குன்னு கெட்டு போயிடும். அப்புறம் அந்த ஃபுட்டு வந்துட்டு காலையில் வச்சதே நைட்டு கெட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்துட்டு அந்த ஃபுட்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக மோஸ்ட் ஆஃப் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் வந்துட்டு அதை பண்ணிக்குவேன். ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் முன்னத்த நேரம் சமைச்ச ஃபுட்டு வந்து மிச்சம் இருக்கும். அந்த அளவுக்கு தான் பார்த்து சமைப்பேன். ஏன்னா நம்ம எத்தனை பேர் வீட்டில் இருக்கோன்னு தெரியும். நம்ம ரெகுலராக சமைக்கும் போது எந்த அளவுக்கு சமைச்சா கரெக்டாக இருக்குங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். அதனால் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணி நம்ம சமைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பழக்கம் வந்து வந்துடும். அந்த பழக்கம் வந்துருச்சுன்னா எதுக்கு நம்ம ஜாஸ்தியாக சமைக்கணும், அதை எதுக்கு நம்ம எடுத்து வேறு ஸ்டோர் பண்ணி வேறு வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு எப்பவுமே இருக்கும். அதனால் எப்பவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாம் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். மார்னிங் டைம் ரொம்ப ஹரிபரியாக இருக்குது அப்படின்னா ஒரு 1/2 hour முன்னாடி வந்துட்டு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணனா போதும்.
ஆஸ் யூஷுவல் எல்லா ஒர்க்குமே நான் முடிச்சிடுவேன். ஒரு வேளை இந்த புதினா, கொத்தமல்லி, அந்த கீரை ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஹரிபரியில் கொஞ்சம் நம்மளுக்கு இதாக இருக்கும் இல்லைங்களா. முன்னத்த நாளே வந்துட்டு நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த பிளானிங்கை வந்துட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு வேளை அந்த மாதிரி புதினா, கீரை ஐட்டம்ஸ் வேணால் நான் முன்னத்த நாள் வந்துட்டு க்ளீன் பண்ணி டப்பாவில் போட்டு உள்ளே எடுத்து வச்சுருவேன். அப்படி பண்ணிட்டோம்னா வேணால் நம்ம நெக்ஸ்ட் டே ஆனியன் மட்டும் உரித்து நம்ம மற்றதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அந்த ரேக்கெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி வெளியில் ட்ரை ஆகிறதுக்கு வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த குப்பையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு தள்ளி விடுறேன். அப்புறம் உக்கி ப்ராடக்டோட ஸ்ப்ரே அண்ட் வைப் ப்ராடக்ட் வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெட்டான ட்ரை வெட் கிளாத்தாக இருக்கணும். தண்ணி சொதன்னு இல்லாமல் வெட்டான ட்ரை கிளாத்தில் வந்துட்டு நல்லா வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா நுர வந்து நல்லா அந்த ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா கூட நம்மளுக்கு வந்துட்டு வந்துடும். எனக்கு பார்த்திங்கன்னா நான் 1 month ஒன்ஸ் வந்துட்டு இதை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இந்த ரொட்டீன் வந்துட்டு பண்ணிகிட்டே இருப்பேன். அதனால் அந்தளவுக்கு எந்த ஒரு அழுக்கும் இருக்காது. அப்புறம் ரொம்ப மினிமலாக யூஸ் பண்ணுறதுனால அந்த அளவுக்கு வந்துட்டு என் ஃப்ரிட்ஜு வந்துட்டு ரொம்ப கொலாப்ஸ் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கொட்டிருச்சு, உள்ளே வந்துட்டு ஏதாவது மாவுக்கு ஏதாவது பொங்கிடுச்சு அப்படின்னா கூட வந்துட்டு நான் அப்போவே வந்துட்டு துணியை வச்சு வாஷ் பண்ணிடுவேன். இல்லைனா அந்த ரேக்கை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. நான் அதை மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்குவேன். கிச்சன்லேயுமே அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு குட்டி குட்டியாக நான் ஃபாலோ பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அது அப்படியே நீட்டாகவே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு டக்குன்னு டீப் க்ளீன் பண்ணும்போது எந்த கஷ்டமுமே இருக்காது. எடுத்து கண்டெய்னர்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி நம்ம டக்குன்னு ஸ்டோர் பண்ணிடுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கு ஃப்ரிட்ஜும் வந்துட்டு நான் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போது நல்லா வெட் கிளாத் வச்சுட்டு உள்ளே எல்லாமும் தேய்ச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ள ட்ரை கிளாத்தில் தேய்க்கும்போது அது இன்னும் கொஞ்சம் ஊறி ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா கூட நல்லா பிரைட் ஆகிடும் உள்ளே. அதனால் வந்துட்டு நான் உள்ளேயும் பண்ணிவிட்டு வெளியிலையும் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம உள்ளேயும் வந்துட்டு ட்ரை கிளாத் வச்சுட்டு அந்த நுரையெல்லாம் ரொம்ப உள்ளே தண்ணி போடவே தேவையில்லை. அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது உக்கி ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது நம்ம ட்ரை கிளாத்தில் மட்டுமே வைப் பண்ணோம்னா கூட போதும், நல்லாவே கிளியர் ஆகிடும். கிளியர் ஆனதுக்கப்புறம் ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே ஓப்பன்லேயே விட்டு நல்லா ட்ரையாக விட்டுறணும். நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும் ஃப்ரிட்ஜு. நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஃப்ரிட்ஜை தள்ளி வச்சுட்டு அந்த ஃப்ரிட்ஜு வச்சுருக்கிற இடத்த வந்துட்டு இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கிற ட்ரேயில் வந்துட்டு தண்ணி நிறைஞ்சிருந்தது. அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி மாட்டிட்டு அங்கே பின்னாடியும் வந்துட்டு அந்த மோட்டார் இருக்கிற இடத்துலலாம் வந்துட்டு தூசி இருந்துச்சு. அது எல்லாமே வந்துட்டு தட்டி விட்டுட்டு ஃப்ரிட்ஜை தள்ளி வச்சுட்டு இப்போ அந்த ஃப்ரிட்ஜுக்கு அடியால் பாருங்கள் எவ்வளோ தூசு இருக்குன்ட்டு. ஸோ இது மந்த்லி ஒன்ஸ் நம்ம தள்ளி விட்டு பண்ணாமல் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டைல்ஸே அப்படியே கலர் மாறிடும். அந்த மாதிரி ஆச்சுன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனாலேயே வந்துட்டு கண்டிப்பாக ஃப்ரிட்ஜை எல்லாம் காலி பண்ணி இந்த மாதிரி தள்ளி அதை கூட்டி அதை தொடச்சி எடுத்துட்டு அதை வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு எனக்கே நிம்மதியாக இருக்கும். அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ளீனிங் பைத்தியம் நான். அதனால் அதை வந்துட்டு இப்போது நல்லா மாஃப் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ட்ரே வைக்கிற இடத்துல வந்துட்டு தூசி இருந்துச்சு. அந்த டைல்ஸு மாஃப் போட்ட இடம் காயறதுக்குள்ளார அதையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதை வந்துட்டு அந்த ட்ரேவை வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை. ட்ரேயில் வந்துட்டு ஆனியன்லாம் போட்டு வச்சு அந்த குட்டீஸ் எடுத்து ஹால் ஃபுல்லாக போட்டுருவாங்க. ஹாலில் தான் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். அதனால் வந்துட்டு ஹால் ஃபுல்லாக போட்டுருவாங்க. அதுவும் எனக்கு பிடிக்காது. அதனால் வெறும் ட்ரேவாக தான் இருக்கும். அதனால் அதில் தூசி தான் இருந்துச்சு. அதையும் தொடச்சி வச்சாச்சு. இப்போ ரேக் எல்லாமும் வந்துட்டு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ எடுத்து நான் கொண்டு போய் எல்லாமே மாட்டிட்டு இனி வந்துட்டு உள்ளே வைக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா உள்ளே வச்சிட வேண்டியதுதான்.
ரொம்ப மினிமலாக தான் இருந்தது. இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்படியே நம்ம வந்து எடுத்து வைக்க வேண்டியது தான். அப்போதைக்கு என்ன இருந்துச்சோ அந்த டப்பா எல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருவேன். வெளியில் வச்சா என்ன சீக்கிரமாக பூச்சி பிடிச்சிருதோ அது வந்துட்டு நான் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். வேறு ஒன்றுமே இருக்காது. சாஸ் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் அந்த சோயா சாஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப நாள் ஆச்சு யூஸ் பண்ணி. ஸோ இப்போ எடுக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது, அது நீ எக்ஸ்பயர் ஆயிடுச்சா என்னன்னு கூட நான் பார்க்கல. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை எடுத்து உள்ள வச்சுட்டு இந்த ட்ரேயில் வந்துட்டு இந்த சேமியா பேக்கெட்டு, ரவை பேக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணது அந்த மாதிரி இருக்கிற விஷயத்த மட்டும் அந்த ட்ரேயில் வச்சுருப்பேன். அதையும் தொடச்சி உள்ளெல்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. இவ்வளோ தான் என்னோடய ஃப்ரிட்ஜு ரொட்டீன். மாவுமே பார்த்திங்க அப்படின்னா 3 நேரத்துக்கு ஆகிற மாதிரி மட்டும்தான் நான் வந்து ஆட்டிப்பேன். ஒரு டைம் தோசை, ஒரு டைம் இட்லி, அப்புறம் பணியாரம். அதோட அந்த மாவு வந்து மூஞ்சிரும். நெக்ஸ்ட் டைம் தான் ஆட்டிக்குவேன். வாரம் ஃபுல்லாக வந்துட்டு ஆட்டி ஸ்டோர் பண்ணாதீங்க. அது நம்ம ஹெல்த்துக்கு சத்தியமாக நல்லதில்லை. இப்போ மேலே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாத் போட்டுட்டு இந்த லேம்ப் லைட் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் மேலே வைப்பேன். ஹாலில் ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால அழகாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பேன். இந்த லேம்ப் லைட் வந்துட்டு ஹோம் சென்டர், சென்னை ஹோம் சென்டரில் வந்துட்டு தம்பி ஒய்ஃபும் வந்துட்டு ஹவுஸ் வார்மிங்க்கு கிஃப்ட் பண்ணாங்க. ரொம்பவே முன்னாடி வச்சா அழகாக ப்ளசண்ட்டாக இருக்கும், அதனால் வச்சுருப்பேன். பக்கத்துலேயே ஃப்ரூட்ஸ் போட்ட அந்த கூடை வச்சுருப்பேன். ஃப்ரூட்ஸ் வந்துட்டு எதுவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். பாதி கட் பண்ண ஃப்ரூட்ஸ் மட்டும் உள்ளே வச்சுருப்பேன். அதை அப்போவே எடுத்து யூஸ் பண்ணிடுவேன். வெளியில் வச்சா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிடுவேன். மற்றபடி மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃப்ரிட்ஜு மேலே தான் வச்சு ஃப்ரெஷ்ஷாக தான் அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.